வெல்கம் டு மெல்லியம்மா சமையல். இன்றைக்கி ஒரு சுவையான மீன் குழம்பும் மீன் வறுவலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீன் வறுவல் செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிட்டேன். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு 8லேருந்து 10 பல் பூண்டு, ஒரு அங்குலம் இஞ்சி, இதை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், லெமன் ஒரு அரை பழம் எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை நான் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு மீன் கட்லாவும் ஜிலேபி மீன் 2 பீஸ் வாங்கிட்டு வந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிட்டேன். இது ஒரு 3/4 கிலோ அளவு சேரும். இதெல்லாம் நல்லா இந்த மசாலாவில் முக்கி எடுத்து வச்சிட போகிறேன். நல்லா தடவிய எடுத்தாச்சு. நான் மசாலா கொஞ்சம் கொள்ளன்னு அரைச்சி அதை அப்படியே இழகாமல் மீனை முக்கி எடுத்துட்டேன். பாருங்கள், இது போல் ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்தது குழம்புக்கு ஒரு 20 சின்ன வெங்காயம், 20லேருந்து 25, 2 தக்காளி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, மிளகாய் பொடி எல்லாம் எடுத்துக்கிட்டேன். ஒரு 8 பல் பூண்டு, சின்னதாக ஒரு அரை அங்குலம் இஞ்சி, சோம்பு 1/4 ஸ்பூன், ஜீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். மிளகு ஒரு 15லேருந்து ஒரு 20 எடுத்துக்கலாம். எண்ணெய் தேவையான அளவு, புளி ஒரு சின்ன லெமன் சைஸ் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுலேயும் ஜிலேபி மீனும் கட்லாவும் தான் நான் எடுத்துக்கிட்டேன் கொஞ்சம். இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், சின்ன வெங்காயம் அப்படியே சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி, 2 தக்காளியும் கட் பண்ணி போட்டு இதையும் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கினதுக்கப்புறமா ஜீரகம், மிளகு, சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். கூடவே கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, புளி, இதெல்லாம் புளியை நான் அப்படியே பிச்சு இதில் சேர்த்து போட்டு இதையும் ஒரு 2 நிமிஷம் சேர்த்து வதக்கி எடுத்துக்க போகிறேன். இந்த தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க மஞ்சள் தூள், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்து 1 நிமிஷம் இதை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதையும் வதக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக குழம்பு தாளிச்சிடலாம். கடையில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டேன். கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இந்த வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 4-5 சின்ன வெங்காயம் கட் பண்ணிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதையும் 1 நிமிஷம் வதக்கிக்கிறேன். இது 1 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு பிற்பாடு அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை இது கூட நான் சேர்த்துக்க போகிறேன். இது முழுமையாக இதில் சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் நல்லா இந்த மசாலா பச்சை வாசனை போகட்டும். தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா இதை வதக்கி எடுத்துக்க போகிறேன். இது இப்போ வதக்கி எடுத்தாச்சு. தேவையான அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போது தேவைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை மூடி வச்சிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்தில் நல்ல குழம்பு கொதிச்சிருக்கு. இப்போ இந்த குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க மீன்களை இது கூட நான் சேர்த்துக்க போகிறேன். அடுப்பை ஸ்லிம்மில் வச்சு
எடுத்துருக்க மீனெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். மீன் சீக்கிரமே வெந்துடும், அதனால் இதை ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே அடுப்பை ஸ்லிம்மாக வச்சு மூடி வச்சிடலாம். அப்படியே பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு வருது, எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. மீன் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். ஒரு சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக மீன் வறுவல் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் மசாலா பரட்டி வச்சுருக்கேன் மீன் எடுத்துக்கலாம். நான் அது 1 hour நல்லா ஊற விட்டுட்டேன். ஏன்னா நான் மசாலா நிறைய தடவிருந்ததுனால அதை நல்லா கொஞ்சம் நேரம் காயிற வரையும் விட்டுட்டேன். இப்போ அது 1 hour ஆனதுனால நான் இதை பாருங்கள் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம வீட்லேயே மசாலா ரெடி பண்ணி செய்யும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் அந்த மீன். இப்போ மறுபக்கம் திருப்பி விட்டாச்சு. இது 2 சைடு வந்தோடனே எடுத்துடலாம். ஒரு சூப்பரான மீன் வறுவலும் ரெடியாச்சு. இதே போல் நான் எல்லா மீன்களையும் பொரித்து எடுத்துட்டேன். ஒரு சுவையான மீன் குழம்பும் மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே ஒரு மீன் குழம்பு போட்டிருந்தேன். இப்போ நம்ம நான் நைட்டு தான் செஞ்சதுனால இட்லி வச்சு நான் பரிமாறிக்கிட்டேன். இந்த குழம்பு சாப்பாட்டுக்கு, டிஃபனுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இதுபோல் நீங்களும் செய்து பாருங்கள். ஒரு சுவையான மீன் குழம்பும் மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்பவே சுவையான மீன் குழம்பு இட்லியும் ரெடி. தேங்க்யூ.